எல்லாருக்கும் ஒரு சூப்பரான ஒரு வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு உங்களுக்கு ஒரு வீடியோ பார்த்து. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா வந்து அன்பாக்ஸ் பண்ண போறோம். ஆக்சுவலாக 2-3 ஐட்டங்கள் இருக்குது. ஓகேவா, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ப்ரெஸ்டீஜ் இண்டக்ஷன் ஸ்டவ் ஒன்று வாங்கியிருக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் இதை ஓப்பன் பண்ணிடலாம். அவ்வளோதான், அதில் வேறு ஒன்றும் இல்லை. மேனுவல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் ஐட்டம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஷூ. இது வந்து ஜஸ்ட் நார்மல் வாக்கிங் ரன்னிங் ஷூ, நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. இது வந்து உமன் ஷூ. ஓகே, இதுதான் மெயின் ஐட்டம். இன்னைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போகிற ஐட்டம் Instantpot ப்ரெஷர் குக்கர். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எலக்ட்ரிக். யூஎஸ்ல ரொம்பவுமே ஃபேமஸான ஒரு ரைஸ் குக்கர். இதில் ரைஸ் மட்டும் இல்லை, மோர் தென் 300 மெனூஸ் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம் வெறும் ப்ரெஷர் குக்கர் வச்சு மட்டும். வாவ், நல்ல வெயிட்டுங்க. இதில் போட்டிருக்கிற இந்த எல்லா மெனூஸையுமே வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். 2U ப்ளஸ் மல்டி யூஸ் ப்ரெஷர் குக்கர். அதை தான் நம்ம வாங்கியிருக்கிறோம். இந்த அட்டைப்பெட்டியிலே வந்து இதில் எப்படி ஓப்பன் பண்ணுறது, இது எப்படி யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது. ஆஸ் யூஷுவல் ஒரு மேனுவல் கொடுத்துருக்குறாங்க, எப்படி எல்லாம் ஓப்பன் பண்ணுறது, க்ளோஸ் பண்ணுறது, அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் தான். நம்ம நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ப்ரெஷர் குக்கருக்கு இருக்கிற ஒரு கேஸ்கெட் மாதிரியான ஒரு கேஸ்கெட். ஐ திங்க் இது வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் பவர் கார்டு வந்துடுச்சு. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மெட்டீரியல். ஸோ இந்த இதில் தான் நம்ம ஒரு நாள் குக் பண்ணிக்கலாம். டிஷ் வாஷர் சேஃப்னு சொன்னாங்க. ஸோ டிஷ் வாஷர் இருந்தால் அதுலேயும் வாஷ் பண்ணிக்கலாம். நல்ல குவாலிட்டியான தரமான பொருட்கள். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு இதை பாருங்கள், நம்ம குக்கரில் இருந்துட்டு ஆவியாகி சில டைம் வந்து வாட்டர் லீக் ஆகும். ஸோ அப்படி லீக் ஆகிற வாட்டரை கலெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு இதை வந்து கூடவே அட்டாச் பண்ணி வச்சுருக்குறாங்க. இதில் ஒரு ஹோல் இருக்குது, தெரியுதுங்களா? இந்த ஹோலில் வந்து அது கலெக்ட் ஆகும். அதை வந்து நம்ம இதை வாஷ் பண்ணி திருப்பி அட்டாச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் செட்டிங்ஸ். இதில் இத்தனை ஐட்டம்ஸ் பண்ணலாம். ப்ரெஷர் குக்கர், நம்ம நார்மலாக ரைஸு சிக்கன் எல்லாம் வேக வைக்கிறதுக்கு. அப்புறம் சூப் செய்கிறதுக்கு. அப்புறம் கேக் வந்து பேக் பண்ணலாம். ஆக்சுவலாக இதில் பேட்டர் மட்டும் ஃபில் பண்ணி வச்சுட்டு நம்ம உள்ளே வச்சா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற கேக் வரும். அப்புறம் எக்கு, அப்புறம் சாஸு, அந்த மாதிரி நிறைய இந்தியன் மெனூஸாக மேக்ஸிமம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. சாரி, இந்தியன் மெனுவில் யூஎஸ் மெனு. இதில் இந்த மெயின் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்களா, இது ஸ்டார்ட்டு, கேன்சல், டிலே ஸ்டார்ட். இப்போ மார்னிங் ஒர்க்குக்கு போகிறவங்க வந்து இதில் ரைஸ் ஊற்றிட்டு இதில் டிலே ஸ்டார்ட் கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து அதுவே ஆன் ஆகி குக் பண்ணிக்கிறோம். கீப் வார்ம் வச்சா குக் பண்ண பொருளை வந்து வார்மாக வச்சுருக்கோம். இதுதான் அந்த கேஸ்கெட்டு. இது ஒரிஜினல் கேஸ்கெட்டு. அங்கே ஒரு எக்ஸ்ட்ரா ஒன்று பார்த்தோம் இல்லையா, அது விசில் லாக் பண்ணுறது, அன்லாக் பண்ணுறது. பார்க்குறதுக்கே வந்து ஒரு சூப்பராக இருக்குது. இது வந்து 6 குவாட்ஸ் அப்படிங்கிறாங்க. அது எத்தனை லிட்டர்னா நான் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு கமெண்டில் போடுறேன். இது வந்து எப்படி ஒர்க் ஆக போகுதுங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் எடுத்து அதில் ஏதாவது ரெசிபி செஞ்சு போடுறேன். இந்த அன்பாக்சிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது பிடிக்கலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அப்புறம் இது மறந்துட்டேன், ஏதோ ஒரு இதை கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, இது என்னென்னும் நான் வந்து ரெசிபி வீடியோ போடும்போது சொல்கிறேன். பாய்.